இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஒரு சூப்பரான வேலையை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஆன்லைனில் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 16/8/2020, அது 16/8/2020. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் நேம் ஆஃப் த போஸ்ட் வந்து பிசிசிஎன் அசிஸ்டண்ட்டு. இதோட பே ஸ்கேல் பார்த்தீங்கன்னா 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இதில் நம்பர் ஆஃப் டோட்டல் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா 14. இது வந்து கம்யூனிட்டி வைஸாக பிரிச்சுருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 16/8, அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க, ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி இன் பேச்சுலர் சயின்ஸ் ஆஃப் அலைடு ஹெல்த் சயின்ஸ் கொடுத்துருக்காங்க, அல்லது டிகிரி இன் பேச்சுலர் சயின்ஸ் ஃபிசிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. கண்டிஷன் ஜென்ரல் குவாலிஃபிகேஷன்ஸ் கேட்டிருக்காங்க. ப்ரொசீஜர் ஆஃப் செலெக்ஷன் எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வெயிட்டேஜ் ஆஃப் மார்க், எப்படி வெயிட்டேஜ் மார்க் எந்த வெயிட்டேஜில் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுறது, 2 நிமிஷத்தில் அப்ளை பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான ஒரு வேலைவாய்ப்பு. சர்டிஃபிகேட் ஃபார்மேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு ஈஸியான வேலைவாய்ப்பு ஈஸியாக அப்ளை பண்ணலாம். எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.